You're never changing. Praises rising, eyes all turning to you. We turn to you. Hope is stirring. Hope is stirring. Hearts are yearning for you. Oh, we long for you. 'Cause when we see you, Lord, when we see you, we find strength to face the day. In your presence, all our fears are washed away. They're washed away. Hosanna, Hosanna. You are the God who saves us, worthy of all our praises. Hosanna,
are the God who saves us. You're worthy of all our praises. Hosanna, Hosanna. Have your way among us. We welcome you here, Lord Jesus. Hosanna, Hosanna. You are the God
இயேசு நல்லவர், அவர் கிருபை நிறைந்தவர், அன்பு நிறைந்தவர். He is a loving Father and He always cares for us. ஹல்லேலூயா. Hallelujah. எனக்கு தெரியும் இந்த இடத்திலே நாங்கள் ஆராதிக்கும் போது தேவன் வெளிப்படுத்துகிற காரியங்களை தான் நான் உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்கின்றேன். And we know that even as we're worshiping, we are only telling what God has told us. ஆண்டவர் அற்புதமாக சில பேரை கூடமாக்குகிறார். God has miraculously healed people. 2 கிழமைக்கு முன்பு நடந்த ஒரு சாட்சி நான் சொல்ல விரும்புகின்றேன். I would like to share a testimony from 2 weeks ago. 2 கிழமைக்கு முன்பு இந்த ஆராதனையிலே கலந்து கொண்ட ஒரு சகோதரியின் சாட்சி. So it's a member of our church it's her testimony. அவருடைய சாட்சி என்னவென்றால் அவ அங்கு வேக்யூம் கிளீனர் பிடித்ததினாலே காலிலே நரம்பு இழுக்கப்பட்டு கால் அசைக்க முடியாமல் இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருந்தார். So she was vacuuming like normal, but her leg, she got a pull in her leg and she was in the service. காலை அவள் அசைக்க முடியாத வேதனை இருந்தது. And she was not able to move it and she had so much pain. ஆராதனை முடிந்து நோயாளிகளை ஜெபித்த பின்பு அந்த இடத்திலே அந்த சுகத்தை அந்த சகோதரி பெற்றுக்கொண்டார். And so as she gathered with us, she was able to accept that healing. ஆனாலும் அந்த சகோதரி வந்து பயத்தினாலே அந்த காலை அசைக்காமல் இருந்து கொண்டது அது உண்மையா நடந்ததா என்று சந்தேகத்தோடு. So even she was still afraid of the pain and so she was doubting. ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால் அந்த வேதனை அன்றோடு நீங்கியது. ஆண்டவர் இயேசுவின் நாமம் மகிமைப்படட்டும். But the good thing is that the pain left her immediately from that time and காரணம் என்னவென்றால் இயேசு கர்த்தனோடு அது மட்டுமல்ல இன்றும் அவர் ஜீவிக்கிறார். And the reason is because God cares for us and He's still living. இந்த நாளும் உங்கள் மத்தியிலே தேவனுடைய வார்த்தையிலிருந்து நான் பகிர்ந்து கொள்ள போற தேவ செய்திய தலையங்கம் என்னவென்றால் தேவ பிள்ளைகளும் எரிகிற அக்கினி ஜூளையும். So the title of the message is God's children and the burning fiery furnace. தேவ பிள்ளைகளும் எரிகிற அக்கினி ஜூளையும். God's children and the burning fiery furnace. இந்த சம்பவத்தை குறித்து நாங்கள் தானியேல் புத்தகத்திலே 3ஆம் அதிகாரத்தினால் வாசிக்கலாம். And so we can find the story in the book of Daniel chapter 3. அங்கு பாபிலோன் தேசத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் பல பேர் அடிமைகளாக கைது செய்யப்பட்டு போயிருந்தார்கள். And so many Israelites were enslaved in this land of Babylon. அங்கே பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் செய்தவென்னவென்றால் அவன் ஒரு பெரிய பொற்சிலையை உண்டாக்கினான். So the king of Babylon, Nebuchadnezzar, built a statue. அவன் அது மட்டுமல்ல அங்கிருக்கிற எல்லோரும் அந்த பொற்சிலையை வணங்க வேண்டும் பணிந்து கொள்ள வேண்டும் என்று கட்டளை கொடுத்தான். And he made a law saying that everyone in the land were to obey and bow down to this statue. ஆனால் தானியேலின் 3 நண்பர்களாகிய ஷாத்ராக், மேஷாக், ஆபேத் நேபோ என்ற எபிரேய வாலிபர்கள் அவர்கள் அந்த சிலையை பணிந்து கொள்ளாதபடியினாலே அவர்கள் அக்கினி ஜூளையிலே போடி வைக்கப்பட்டார்கள். And so the 3 Hebrew men, Shadrach, Meshach and Abednego, they were put into this fiery furnace because they did not obey. இந்த தானியேல் 3ஆம் அதிகாரத்தில் பல சத்தியங்களை கற்றுக்கொள்ள முடியும். And so we're able to find many truths in this book. ஆனால் சிலவற்றை இந்த நாளிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். And so I'd like to share with you some of these. ஆனால் இதனுடைய பின்னணியை விளங்கிக் கொள்வதற்கு 2ஆம் அதிகாரத்திலும் சில காரியங்கள் நாங்கள் பார்க்க வேண்டும். But in order to understand the background, we need to be able to read Daniel chapter 2. அங்க தானியேல் 2ஆம் அதிகாரத்திலே பார்க்கும்போது அங்கு பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் சொப்பனங்களை காண்கிறான். And so in Daniel chapter 2 we see that King Nebuchadnezzar saw dreams. அவன் சாஸ்திரிகளை அழைக்கிறான். So he called magicians. அதே போல சூனியக்காரை ஜோசியரையும் சூனியக்காரையும் அழைக்கிறான். அஸ்ட்ராலஜர்ஸ் அண்ட் சோசரர்ஸ். அதே போல அவன் அங்க இருக்கிற சொப்பனங்களை மொழிபெயர்க்கக்கூடிய சொப்பனை சொல்லக்கூடிய எல்லோரையும் அழைத்தார். ஒருவராலும் மொழிபெயர்க்க முடியாமல் போயிட்டு. And so he called everyone but no one was able to interpret them for them. அதான் சுருக்கமான அந்த கதை. And so that's the summary of that story. ஆனால் என்ன நடக்கிறது என்றால் அங்கு தானியேல் சொல்லுகின்றான் தன்னாலே அந்த சொப்பனத்தை மொழிபெயர்க்க முடியும் என்று. But there Daniel says that I am able to interpret for you. தானியேல் 2ஆம் அதிகாரம் 16 லிருந்து 18 வரைக்கும் வாசித்தால். And so if you read from Daniel chapter 2 verses 16 to 18. தானியேல் ராஜாவிடத்திலே போகிறான். So Daniel goes to the king. ஆக சொப்பனத்தின் அர்த்தத்தை ராஜாவுக்கு காண்பிக்கும்படி தனக்கு தவணை கொடுக்கும்படி விண்ணப்பம் பண்ணுகிறான். And so he asks for God to help him interpret this dream. He wants time. He wants time to interpret this அவன் dream. தவணை கொடுக்கும்படி சொல்லுகிறான். He asks for time. அவன் 17ஆம் வசனத்தை பார்க்கும்போது அங்கு தானியேல் தன்னுடைய வீட்டுக்கு போய் தானும் தன் தோழரும் பாபிலோனின் மற்ற ஞானிகளோடும் கூட அழியாதபடிக்கு இந்த மறை பொருளை குறித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கம் கேட்கிறதுக்காக
அனனியா மிஷாவேல் அஸ்ஸரி அதாவது ஷாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ற தன்னுடைய தோழர்களுக்கு இந்த காரியத்தை அறிவிக்கிறார். அதாவது எல்லோரையும் ஜெபிக்கும்படி இருக்கிறான், தேவனுடைய ஞானத்தை கொடுக்கும்படியாக. And so he asked his companions Hananiah, Mishael, and Azariah to pray for him. அவர்கள் ஒன்றாக ஜெபிக்கிறார்கள். And so they pray in unity. அந்த நேரம் கேட்டு அவர்கள் ஜெபிக்கிறார்கள், சொப்பனத்தை அர்த்தத்தை ஆண்டவர் வெளிப்படுத்தும்படியாக. And so they pray and they're in the given time. நல்ல செய்தி என்னவென்றால் சர்வ வல்லமையுள்ள தேவன் தானியேலுக்கு ராஜா கண்ட சொப்பனத்தை அர்த்தத்தை வெளிப்படுத்தினார். And so our good God actually revealed to Daniel and his companions what the dream meant. அவன் தானியேல் போய் அந்த சொப்பனத்தை அர்த்தத்தை ராஜாவுக்கு அறிவித்தான். And so he went and told the king what it meant. ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே சொல்லப்படுகின்றது, கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தை செய்ய மாட்டார். And so in Amos chapter 3 verse 7 we see that surely the Lord God does nothing unless he reveals his secret to his servants the prophets. ஆவே தானியேல் போய் அந்த சொப்பனத்தை அர்த்தத்தை ராஜாவுக்கு அறிவிக்கின்றான். And so he reveals these things to the king. அந்த சொப்பனம் என்ன என்பது 2ஆம் அதிகாரம் 31 லிருந்து 33 வரைக்கும் வாசிக்கலாம். And so we're able to understand the interpretation in Daniel chapter 2 verses 31 to 33. அங்க ராஜா கண்டது ஒரு பெரிய சிலை. And so there is an image. அந்த பெரிய சிலை மிகவும் பிரகாசமா இருந்தது. And so this image was very radiant. அந்த சிலை வந்து வெவ்வேறு உலோகங்களால செய்யப்பட்டிருந்தது. And so it was made of various different metals. அங்க இந்த 38ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, and so if you read Daniel chapter 2 verse 38, சகல இடங்களில் உள்ள மனுபுத்திரையும் வெளியின் மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் அவர் உமது கையில் ஒப்புக்கொடுத்து உம்மை அவைகள் எல்லாம் ஆளும்படி செய்தார். அந்த சிலையில் இருந்த பொன்னான அந்த தலை நீரே என்று அங்கு தானியேல் சொல்லுகிறான். And so it says, and wherever the children of man dwell or the beasts of the field and the birds of the heavens, he has given them into your hand and has made you ruler over them all. அவை தானியேல் என்ன சொல்றானா, நீர் கண்ட அந்த சிலையிலே அந்த தலை மட்டும்தான் பொன்னான இருக்கு, அதுதான் நீர், மற்றெல்லாம் வேறு ராஜ்யங்கள், அதன் கருத்து உமக்கு பின்பு மற்ற ராஜ்யங்கள் வரும் என்பதை தானியேல் அங்கு நேபுகாத்நேச்சருக்கு எடுத்துரைக்கிறான். And so it says that you are this head of gold, and so this is the interpretation that is given to Daniel. தானியேல் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துக்கு வரும்போது, and so when we come to Daniel chapter 3 verse 1, அங்க நேபுகாத்நேச்சர் செய்த காரியம் என்றால் பெரிய ஒரு பொற்சிலையை சேவிக்கிறான். and so the king Nebuchadnezzar makes this image of gold. பொன்னாலே செய்த முழுமையாக பொன்னாலே செய்த சிலையை உண்டாக்குறான். So it's made of pure gold. அவை நான் விசுவாசிக்கிறேன் இல்ல நான் யோசிக்கிறேன் என்னவென்றால், அவன் அங்கு உண்மையில கண்ட கனவிலே சொப்பனத்திலே தலை மட்டும்தான் அவனுடைய ராஜ்யம், மற்றெல்லாம் வேறு ராஜ்யங்கள். அவை அவன் உண்டாக்கின சிலை வந்து முழுவதும் பொன். அவை நான் விசுவாசிக்கிறேன் என்னவென்றால், அவன் யோசித்தான் முழுவதும் பொன்னாக செய்து வைத்தால் தான் தொடர்ந்து ஆட்சியில் இருக்க முடியும் என்று அவன் யோசித்தான். And so what Nebuchadnezzar thought was that since he is the head, or he was able to rule over this land. அங்க தலை மட்டும்தான் பொன்னாக அவன் சொப்பனத்திலே கண்டான். And so he only saw the head in his dream. ஆனால் மற்றெல்லாம் வெவ்வேறு உலோகங்களாக இருந்தது. But the other stuff, or the rest of the body, was made of ராஜா metal. இப்பொழுது அவன் உண்டாக்கின சிலை வந்து முழுமையாக பொன்னாலே செய்கிறான். But now he makes the whole image of அவன் gold. முழுதும் பொன்னாக செய்தபோது அவன் யோசித்திருக்கிறான், இது பொன்னாக முழுமையாக செய்தபடினாலே நான் தொடர்ந்து ஆளுகை செய்ய முடியும் என்று. And so because the whole was made of gold, he thought that he would be able to rule over it all. ஆனால் அப்படி நடக்க முடியவில்லை. But that did not happen. ஆமென். அவ இந்த நாளும் இந்த பகுதியிலிருந்து 3 முக்கியமான குறிப்புகள் வைக்க விரும்புகின்றேன். And so I'd like to portray 3 things that is found in this அது passage. தேவ பிள்ளைகள், முதலாவது தேவ பிள்ளைகளுக்கு இந்த உலகத்திலே உபத்திரவம் உண்டு. And so you got to remember that there's trials in this world. persecution. For God's children there's தேவனுடைய பிள்ளைகளுக்கு உபத்திரவம் உண்டு. There's persecution. தானியேல் 3ஆம் அதிகாரம் 19-23 வரைக்கும் வாசித்தால், So if you read Daniel chapter 3 verses 19 to அங்க 23, நேபுகாத்நேச்சருக்கு மிகவும் கடும் கோபம் உண்டாயிற்று. காரணம் ஷாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அந்த சிலையை பணிந்து கொள்ளவில்லை. and so King Nebuchadnezzar was very angry because Shadrach, Meshach and Abednego did not bow down to this image. அப்பொழுது அவன் தன்னுடைய கட்டளையின்படி அந்த அக்கினி ஜூலியை சாதாரணமாக சூடாக்குவதை பார்க்கிலும் 7 மடங்கு அதிகமாக சூடாக்குகிறான். And so according to his law, he increased the heat of the furnace 7 times more. அதுக்கு பிறகு செய்த காரியம் 20ஆம் வசனத்திலே, ஷாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை எரிகிற அக்கினி ஜூளையிலே போடுவதற்கு அவர்களை கட்டும்படி தன் ராணுவத்திலே பலசாலியா புருஷருக்கு கட்டளையிட்டான்.
And so he binds Shadrach, Meshach, and Abednego and casts them into the burning fiery furnace. 21ஆம் வசனத்திலே அவர்கள் தங்கள் சால்வைகளோடும் நிசார்களோடும் பாகைகளோடும் மற்ற வஸ்திரங்களோடும் கட்டப்பட்டு எரிகிற அக்கினி ஜூளையிலே நடுவிலே போடப்பட்டார்கள். And so with their coats and their trousers, their turbans, and all their other garments, they were cast into the midst. அங்க 22ஆம் 23ஆம் வசனத்தை வாசிக்கும்போது அங்கு அவர்களை கொண்டே உள்ளே போட்டவர்கள் அக்கினியிலே வெந்து போனார்கள். And so we see that in 22 and 23 that the people that put them in the fire were killed. என்றால் அவ்வளவு அக்கினி சூடு மிக அதிகமா இருந்தது. And that's how hot or how much heat this fire held. ஆனால் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ற அந்த மூன்று புருஷரும் கட்டுண்டவர்களாக எரிகிற அக்கினி ஜூளையிலே விழுந்தார்கள். And so these three men were bound and put into the fire. அவினால் காண்கிறோம் இந்த மூன்று எபிரேய வாலிபருடைய துணிகரமான செயல்னாலே மிகவும் கடுங்கோபத்தோடு ராஜா செயல்பட்டான். And so because of their courageous acts, the king also ruled accordingly. ஆமென். மிகவும் அதாவது அவர்கள் துணிகர செயல்னாலே அவன் மிகவும் கடுங்கோபப்பட்டான். So because they're so courageous in what they did, the king was very angry. அங்கு நாங்கள் காண்கிறோம் அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவர்கள் உபத்திரவப்பட்டார்கள். And so we see that they struggled. ஆமென். அதாவது ஜீவனுள்ள தேவன் மீது அவர்கள் கொண்டிருந்த விசுவாசம் அவர்களை சுற்றி இருந்த மற்ற சமய ஜனங்களைப் போல அந்த பொற்றிலே பணிவதற்கு அனுமதிக்கவில்லை. And so the faith that they had in God did not allow them to mingle in with the rest. ஆமென். அதாவது அந்த நாட்களில் அவர்களை சுற்றி இருந்த மற்றவர்களை விட அவர்களது வாழ்க்கை தரங்களும் வாழ்க்கை முறைகளும் வேறுபட்டு இருந்தது. And so from the other people in that land, these three men had lived different lives. அவர்கள் வித்தியாசமான ஜீவியம் ஜீவித்தார்கள். They lived different lives. அருமையான அதே போல தான் நானும் நீங்களும் மறுபடி பிறந்த தேவனுடைய பிள்ளைகளா இருந்தால் வேறுபட்ட ஜீவியம் ஜீவிக்கும்படி ஆண்டவர்களை இந்த உலகத்திலே வைத்திருக்கிறார். And so in the same way we are called to live different lives from this world. 2 கொரிந்தியர் 6:17 சொல்லப்படுகின்றது. In 2 Corinthians 6:17 நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். And so God says, come out from among them and be separate. Do not touch what is unclean and I will receive you. உலக ஜனங்கள் வேறு பிரித்த ஜீவியத்துக்கு ஆண்டவர் அழைத்து வைத்திருக்கிறார். And so we are called separate. உலகம் செய்கிறபடி நாங்கள் செய்ய முடியாது. And we cannot conform to the things of this நம்முடைய world. வாழ்க்கையானது தேவனுடைய வார்த்தையின்படி மட்டும் தான் இருக்க வேண்டும். And so we also need to just live in the word. கொலோசியர் 3ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களையும் வாசித்தால். And so if you read Colossians 3 verses 1 and 2. நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்ததுண்டானால் கிறிஸ்து தேவனுடைய வலது பாகத்தில் வீற்றிருக்கும் இடத்துள்ள மேலானவைகளை தேடுங்கள், பூமியில் உள்ளவைகள் அல்ல மேலானவைகளை நாடுங்கள். If then you are raised with Christ, seek those things which are above, where Christ is sitting at the right hand of God. Set your mind on things above, not on the things on the earth. மேலான காரியங்களை தான் தேவ பிள்ளைகளாக நாங்கள் தேட வேண்டும். So we need to set our mind on things above. தானியேல் 3ஆம் அதிகாரம் 13 15 வரைக்கும் வாசித்தால். So if we read Daniel chapter 3 verses 13 to 15. அங்கு நேபுகாத்நேச்சர் உக்கிர கோபம் கொண்டு சாத்ராக்கை மேஷாக்கை ஆபேத்நேகோவை அழைத்து கொண்டு வரும்படி கட்டளையிட்டான். அவர்கள் அந்த புருஷரை ராஜாவின் சமூகத்திலே கொண்டு வந்து விட்டபோது 14ஆம் வசனம் நேபுகாத்நேச்சர் அவர்களை நோக்கி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் என் தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நான் நிறுத்தின பொற்றிலே பணிந்து கொள்ளாமல் இருந்தது மெய்தானா? Then Nebuchadnezzar in rage and fury gave the command to bring Shadrach, Meshach, and Abednego. So they brought these men before the king. Nebuchadnezzar spoke, saying to them, Is it true, Shadrach, Meshach, and Abednego, that you do not serve my gods or worship the gold image which I have set up? அதேபோல 15ஆம் வசனம் கடைசி சொல்றான், உங்களை என் கைக்கு தப்பிக்க போற தேவன் யார் என்று கேட்கிறான். And so at the end of 15 he says, And who is the God who will deliver you from my hands? என்னவென்றால் அவர்கள் பணிந்து கொள்ளாமல் இருந்த போதே அவர்கள் உடனே அக்கினியிலே போட்டிருக்க வேண்டும். And so because they do not bow down to the image, they should have been in the fire immediately. ஆனால் நேபுகாத்நேச்சர் செய்கிற காரியம் என்ன? இன்னொரு தருணத்தை, இரண்டாவது தருணத்தை அவர்களுக்கு கொடுக்கிறான். But what does Nebuchadnezzar do? He gives them a second chance. அதேபோல 15ஆம் வசனத்தின்படி அவன் என்ன சொல்லுகிறான் என்றால், இந்த வாலிபர்கள் தேவிக்கிற தேவனை விட தான் வல்லமை உள்ளவர் என்பதை நேபுகாத்நேச்சர் கூறுகிறான். And so he says, so in verse 15 it says that Nebuchadnezzar declares that these men worship a greater God. அதாவது தான் வல்லமை உள்ளவன் அந்த அவருடைய தேவனை விட. So
he says that he is greater than their God. அத இன்னொரு விதமா சொன்னால் தேவனுடைய சித்தத்துக்கு பதிலாக தனது சித்தத்துக்கு பணியும்படி அவன் அவர்களை வேண்டிக் கொள்கிறான். And so he says that instead of obeying God's will, to obey his will. நாங்கள் பிரியமானவர்களே விசுவாசிகளாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சித்தத்துக்கு முழுமையாக அர்ப்பணித்து நாங்கள் நடக்க வேண்டும். And so as children of God, we have to fully obey God's will. எங்களுடைய ஜீவியங்களை அவருக்கு தான் நாங்கள் முதலிடம் கொடுக்க வேண்டும். We need to give first priority to him. ஹல்லேலூயா. Hallelujah. நமக்காக கர்த்தருடைய சில தரநிலைகள் இருக்கின்றன. And so God has certain standards for our life. மத்தேயு 10:37-38 வாசித்தால் And so if you read Matthew chapter 10 verses 37 அங்க to சொல்லப்பட்ட 38, தகப்பனையாவது தாயாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவனுக்கு பாத்திரனல்ல, மகனையாவது மகளையாவது என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவனுக்கு பாத்திரனல்ல, தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு பாத்திரனல்ல. it says, he who loves father or mother more than me is not worthy of me, and he who loves son or daughter more than me is not worthy of me, and he who does not take his cross and follow after me is not worthy of me. அதேபோல லூக்கா 14:26-27 வசனங்களிலும் இதே விதமான காரியத்தை வாசிக்கலாம். And so we see something similar in Luke chapter 14 verses 26 to 27. அதாவது தன் ஜீவனையும் வெறுக்காவிட்டு எனக்கு சீஷனாய் இருக்க மாட்டான் என்று ஆண்டவர் சொல்கிறார். And it says that whoever does not bear his cross and come after me cannot be my disciple. தானியேல் 3:16-18 வரைக்கும் வாசித்தால் And so if you read from Daniel chapter 3:16 அந்த to இடத்திலே 18, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அங்கு நேபுகாத்நேச்சருக்கு சொன்ன பதிலை நாங்கள் காணலாம். and so we can see the response that Shadrach, Meshach and Abednego give to the அவர் king. சொல்கிறார், நேபுகாத்நேச்சரே இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை. And says, O Nebuchadnezzar, we have no need to answer you in this matter. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்பிக்க வல்லவராய் இருக்கிறார். It says, our God whom we serve is able to deliver us from the burning fiery furnace. அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை, நீ நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவுது என்றார்கள். And it says, and he will deliver us from your hand, O king. But if not, let it be known to you, O king, that we do not serve your gods, nor will we worship the gold image which you have set up. அங்கு ராஜா அவர்களுக்கு கொடூரமான மரணம் வரும், அவர்கள் அக்கினியிலே போடப்போறான்னு பயமுறுத்தினான். And so the king made them fear. ஆனால் அந்த வாலிபர்கள் அந்த ராஜாவுடைய கட்டளைக்கு குனியவோ பணியவோ மறுத்தார்கள். But these three men did not obey the king's command. அவர்கள் ஜீவனுள்ள தேவன் மீது நம்பிக்கை உறுதியாக இருந்தது. They had strong faith in the Lord. அருமையானவர்களே, உண்மையான விசுவாசிகளாக நானும் நீங்களும் இயேசுவுக்காக அசையாமல் உறுதியாக இருக்க வேண்டும். And so, my dearly beloved, we as children of God should stand firm in the faith. நாம் முழுமையாக அவருக்கு நம்மை அர்ப்பணித்திருக்க வேண்டும். We have to commit ourselves fully to God. 1 கொரிந்தியர் 15:58 வசனத்தை வாசித்தால், And so in 1 Corinthians 15 verse 58, ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராது என்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாகவும் அசையாதவர்களாகவும் கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருகிறவர்களாகவும் இருப்பீர்களாக. Therefore, my beloved brethren, be steadfast, immovable, always abounding in the work of the Lord, knowing that your labor is not in vain in the Lord. ஆமென். உறுதிப்பட்டவர்களாம் அசையாதவர்களாம் இருக்க வேண்டும் என்று So சொல்லப்படுகின்றது. it says that we need to be steadfast and immovable. கர்த்தருடைய கிரியையிலே எப்பொழுதும் பெருக வேண்டும். And we need to That verse, last portion. always abound in the work of the Lord. அதேபோல எபிரேயர் 10:23 வாசித்தால், And in Hebrews 10:23, நம்முடைய நம்பிக்கை அறிக்கிறது அசைவில்லாமல் உறுதியா இருக்க கடவோம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. it says, let us hold fast the confession of our hope without wavering, for he who promised is faithful. லூக்கா 9:62 வசனத்தை வாசிக்கும் போது, And in Luke 9:62, இயேசு சொன்ன வார்த்தைகள், it's what Jesus says. கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியுள்ளவன் அல்ல என்றார். No one having put his hand to the plow and looking back is fit for the kingdom of God. பின்னோக்கி உலகத்தை பார்க்காமல், பின்னோக்கி வேதனையில பார்க்காமல், முன்னோக்கி இயேசுவோடு நாங்கள் நடக்க வேண்டும். Instead of turning back and looking at the world, we need to go forward and look at Christ. இன்று நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது அதுதான். And that's what we need to grasp. அருமையானவர்களே, நான் ஒன்று சொல்லட்டும், இந்த உலகத்திலே நாங்கள் இயேசுவுக்காக ஜீவிக்க வேண்டுமா இருந்தால், நாம் அவருடைய மட்டும் இருக்க வேண்டுமா இருந்தால், இந்த உலகமானது எப்பொழுதும் உங்களுக்கு உபத்திரவத்தை கொடுக்கும். And so when we live for Christ, that's only when the world starts giving us trials. எப்பொழுதும் நாங்கள் உபத்திரவத்தை முகம் கொடுப்போம். And so we will always face trials. அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. And that's what the word says. 2 தீமோத்தேயு 3:12 சொல்லப்படுகின்றது. And it says it in 2 Timothy 3 verse 12.
அன்றைய கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியா நடக்க மனதா இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். And all who desire to live godly in Christ Jesus will suffer persecution. அதேபோல 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 12-13 வசனங்களை வாசித்தால் And also in 1 Peter 4:12-13. உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவிலே பற்றிய அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று தியாமல் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் கலிகூர்ந்து மகிழும்படியாக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளியானதால் சந்தோஷப்படுங்கள். Beloved, do not think it strange concerning the fiery trial which is to try you, as though some strange thing happened to you, but rejoice to the extent that you partake in Christ's suffering, and when his glory is revealed, you may also be glad with exceeding joy. இந்த வசனங்கள் என்னத்தை காண்கிறோம்? நாம் பயபக்தியாக ஜீவிக்க வேண்டுமாய், நாம் இயேசுவுக்காக ஜீவிக்க வேண்டுமாய், நாம் துன்பப்படுவோம், உத்தரப்படுவோம். And so what we learn is that when we are standing firm with God, that we will encounter trials. பல விதமான குற்றச்சாட்டுகள், பிழையான குற்றச்சாட்டுகள், சூளைகள், எங்கள் குற்றச்சாட்டுகளான சூளைகள் வாழ்க்கையிலே வரலாம். And so we may get false responses from others. அதேபோல பயமுறுத்துறல், அச்சுறுத்துற சூளைகளை நாங்கள் முகம் கொடுக்கலாம். And we may be experienced with different fears. அதேபோல வெறுப்பின் சூளைகள், And fears of regret. அதேபோல சோதனைகளின் சூளைகள், And problems. நீங்கள் நினைக்க முடியாத பரீட்சைகளின் சூளைகள், Unimaginable furnace of trial like you cannot imagine, furnace of temptation, furnace of hatred, furnace of intimidation, and furnace of criticism. You will face all these things. Hallelujah. அந்த அது தேவ பிள்ளைகளை நாங்கள் முகம் கொடுப்போம். And as children of God, we will face these. அருமையான ஜீவியத்தின் சூளைகள், குறிப்பா உபத்திரவத்தின் சூளைகள் வேடிக்கையானதல்ல. And so these things are not to be taken slightly. ஆனால் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும், அந்த சூளைகள் நம்முடைய வாழ்க்கையில வருவது நல்லது. And we got to understand that these trials are good for us. ஏனென்று தெரியுமா? And do you know why? நாம் இயேசுவை போல இன்னும் அதிகமாக மாறுவதற்கு ஜீவியத்திலே முகம் கொடுக்கிற சூளைகள் உதவுகின்றன. And so these problems help us to be more like God. ஹல்லேலூயா. Hallelujah. எப்படி பொன்னும் வெள்ளியும், சாதாரண பொன்னும் வெள்ளியும் அக்கினி சூளையிலே வைக்கப்பட்டு சுத்திகரிக்கப்படுவது போல நமது ஜீவங்களில் தூசி அகற்றுவதற்கு உபத்திரவங்கள் துன்பத்தினாலே முடியும். And just as pure gold is in the fire to become more pure, just like that our lives will become more pure. ஹல்லேலூயா. Hallelujah. அவை உலகமானது விசுவாசிகளை புரிந்து கொள்ள மாட்டாது என்பதை நாம் எப்பொழுது ஞாபகத்திலே வைத்திருக்க வேண்டும். And so we got to remember that these things will actually help us. அவிசுவாசியான ஜனங்கள் அல்ல உலக ஜனங்களுக்கு எங்களை பார்க்கும்போது பைத்தியமானவர் அல்ல மர்மமான ஜனங்களாக நாங்கள் காணப்படலாம். So in the eyes of unbelievers, we may seem as a people அவர் சொல்வார்கள், உங்களுக்கு வாழ தெரியாதுன்னு சொல்வார்கள். They may say that we don't know how to live. நாங்கள் உலகத்துக்காக வாழவில்லை, நாங்கள் நித்தியத்துக்காக வாழுகிறோம். But we do not live for the world, we live for eternal life. அப்ப நீங்கள் இயேசுவுக்காக ஜீவிக்க போகிறீர்களா இருந்தால் நீங்கள் உபத்திரவப்படுவீர்கள். And so if you're going to live for Christ, you will encounter persecution. இன்றும் இந்த ஆராதனையில் கலந்து கொண்டிருக்கும் போது நீங்கள் சில பேர் உபத்திரவத்தை முகம் கொடுத்து கொண்டிருக்கலாம். And so even as you're watching the service, you may be encountering trials of persecution. அப்படியா இந்த வசனங்கள் உங்களுக்கு நம்பிக்கையும் உதவியும் உண்டு. And so these verses will give you faith. அப்ப நான் முதலாவது பார்த்தோம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு உபத்திரவம் உண்டு. And so the first thing we saw was God's children's encounter persecution. இந்த பகுதியில் தேவனுடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் பாதுகாப்பு உண்டு. And so the second thing is God's children have protection. தேவனுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு உண்டு. We have protection. தானியேல் 3ஆம் அதிகாரம் 24-27 வரைக்கும் வாசிக்கும் போது, So if we read Daniel chapter 4 verses 24-27. அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் பிரமித்து தீவிரமாய் எழுந்திருந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, 3 புருஷரை அல்லவா கட்டுண்டவர்கள் அக்கினியிலே போடுவித்தோம், அவர்கள் ராஜாவுக்கு பிரதியுத்தரமா ஆம் ராஜாவை என்றார்கள். அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்கினி நடுவிலே உலாவுறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, 4ஆம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பா இருக்குது என்றான். அப்பொழுது நேபுகாத்நேச்சர் எரிகிற அக்கினி சூளையில் வாசலண்டைக்கு வந்து, உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் வெளியே வாருங்கள் என்றான். அப்பொழுது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் அக்கினி நடுவிலிருந்து வெளியே வந்தார்கள். 27ஆம் வசனம், தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவரும் ராஜாவின் மந்திரிகளும் கூடி வந்து அந்த புருஷருடைய சரீரங்கள் மேல் அக்கினி பிளங்கையாமலும் அவருடைய தலைமயிர் கருகாமலும் அவருடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்கினியின் மனம் அவரிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள்.
So from Daniel chapter 3, 24-27, it says, Then King Nebuchadnezzar was astonished, and he rose in haste and spoke, saying to his counselors, Did we not cast 3 men bound into the midst of the fire? They answered and said to the king, True, O king. Look, he answered, I see 4 men loose, walking in the midst of the fire, and they are not hurt, and the form of the 4th is like the Son of Man. Then Nebuchadnezzar went near the mouth of the burning fiery furnace and spoke, saying, Shadrach, Meshach, and Abednego, servants of the Most High God, come out and come here. Then Shadrach, Meshach, and Abednego came from the midst of the fire. And the satraps, administrators, governors, and the king's counselors gathered together, and they saw these men on whose bodies the fire had no power. The hair of their head was not singed, nor were their garments affected, and the smell of fire was not on them. இங்கே என்ன காண்கிறோம்? இந்த 3 எபிரேய வாலிபர்கள் அக்கினியிலே போடப்பட்ட போது ஆச்சரியமான காரியம் நடந்தது. And so we see a miracle that happens in this midst. அவர்கள் அக்கினியிலே மரிப்பதற்கு பதிலாக அவருடைய கட்டுகள் கலட்டப்பட்டது. So they were broken off from the chain of death. அவர்கள் அக்கினியின் நடுவில் உலாவினார்கள். Instead they walked in the fire. உண்மையிலே இந்த ராஜாவாகிய நேபுகாத்நேச்சருக்கு தன்னுடைய கண்களை கூட நம்ப முடியவில்லை. And so the king was not able to believe his eyes. அவன் என்ன செய்கிறான்? அவர்களை வெளியே வரும்படி கட்டளையிடுகிறான். And so he commands them to come out. அப்பொழுது அவர்கள் வெளியே வந்தார்கள். And so they came out. அவர்கள் பரீட்சித்து பார்த்தபோது அவளுக்கு அக்கினியினால் எந்த விதமான சேதமும் இருக்கவில்லை. And when they checked, there was no effect from the fire. எவ்வளவு ஆச்சரியமாக அவர்கள் எந்த சேதமும் இல்லாமல் பாதுகாக்கப்பட்டார்கள். What a miracle. எப்பொழுதும் இருக்கிற ஜீவனுள்ள தேவன் அவர்களை பாதுகாத்தார். And so the living God protected them. ஹalleluya. ஷாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அக்கினி ஜூளையில் வீசப்பட்ட போதும் அவர்கள் மூவரும் மட்டும் அக்கினியில் இருக்கவில்லை. And so when they were cast into the fire, it was not the only 3 of them that were there. அங்க அவர்களோடு கூட அவர்கள் விசுவாசித்த தேவன் அவர்களை அக்கினியிலே சந்தித்தார். And so the God that they had so much faith in was also there with them. நேபுகாத்நேச்சரும் மற்றவர்களுக்கும் அவருடைய கண்களை கூட நம்ப முடியவில்லை. And so the king and the people with him were not able to believe it. 3 பேர்கள் வீசப்பட்ட போதும் அங்கு 4 பேர்கள் கட்டவிழ்க்கப்பட்டு அக்கினியிலே சுற்றி நடந்து கொண்டிருந்தார்கள். And so when they put 3 people in there was 4 people loose and walking around. ஹalleluya. இங்கே நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் உண்டு. And so there's a lesson that we can learn. அதாவது பாபிலோனின் அக்கினி ஜூளையிலும் தேவன் தனது ஜனங்களுக்காக வாக்குத்தத்தத்தை கடைபிடித்தார். And so even in Babylon's fiery furnace, God was able to have his will done. தன்னுடைய வாக்குத்தத்தத்தை கடைபிடித்தார். God kept his promise to his people. ஏசாயா 43:2 And so in Isaiah chapter 43 verse 2, நீ தண்ணீரை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது உவகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன்மேல் உன் பேரில் பற்றாது. When you pass through the waters, I'll be with you, and through the rivers, they shall not overflow you. When you walk through the fire, you shall not be burned, nor shall the flames scorch you. அன்பு சகோதரர்களே, இந்த காலை வேளையிலும் நமக்கு அதே வாக்குத்தத்தம் உண்டு. And that is the same word that's given to us. மத்தேயு 28:20 நாங்கள் வாசிக்கிறோம். அங்கே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் போய் சுவிசேஷத்தை அறிவிக்கும்போது சுவிசேஷராக்கும்போது உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். And so in Matthew 28:20 it says, teaching them to observe all things that I have commanded you, and I am with you always, even to the end of the age. எபிரேயர் 13:5 சொல்லப்படுகின்றது, அவர் சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. And so in Hebrews 13:5 it says, I will never leave you nor forsake you. ஹalleluya. Hallelujah. அவை உங்களை சுற்றி உங்களுடைய வாழ்க்கையில் அக்கினி ஜுவாலை எழும்பும்போது உங்கள் கண்களை திறந்து உங்களோடு கூட இருக்கிற இயேசுவை நோக்கி பாருங்கள். And so even when you're put into the fiery furnace, open your eyes and look for Jesus. ஹalleluya. கர்த்தர் அவர்கள் அக்கினி ஜுவாலையை சந்தித்தபடினாலே என்ன நடந்தது என்று அவதானிப்போம். And so when they were cast in, let's see what happened. அவர்கள் அக்கினியில் விடுதலையாக இருந்தார்கள். They were free from that. அங்கு அவர்கள் அக்கினி செய்ததெல்லாம் அவர்களை கட்டியிருந்த கட்டுகளை இறுத்து போட்டது. So when they were in the fire, all their chains were broken. அவர்களுடைய கட்டியிருந்த கயிறுகளை அவிழ்ப்பதற்கு கர்த்தர் அக்கினியை பயன்படுத்தினார். And so God used the fire to break these chains. அவை அருமையான எங்களுடைய ஜீவியத்திலும் உபத்திரவம் துன்பம் போன்ற அக்கினிகள் வரும்போது இந்த சத்தியத்தை நாங்கள் ஞாபகத்திலே வைத்திருக்க வேண்டும். And so even when we are met with certain problems, that we need to remember these. உங்கள் ஜீவியத்திலே உங்களை கட்டியிருக்கிற சில காரியங்களிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்கிறார். And so God is breaking some chains in your life. அக்கினி ஜுவாலைகள் உங்களை சுற்றி இருக்கிற கயிறுகளான உங்களுடைய பிடித்திருக்கிற பாவங்கள், விட முடியாத பாவங்கள், மோசமான மனப்பான்மைகள், பழக்க வழக்கங்கள் அவைகளை சுற்றி இருக்கின்றன. And so God's breaking these chains through the fire. நீங்கள் அக்கினிக்கு வெளியே இருந்ததை விட நீங்கள் அக்கினிக்குள்ளே விடுதலையாக இருப்பதை கண்டுகொள்வீர்கள். And
And so you'll see a difference from before you were in the fire till after. You will find that you are freer in the fire than you were outside the fire. Hallelujah. அவர்கள் அக்கினியிலே அந்த மூன்று வாலிபர்கள் நன்றாக இருந்தார்கள். And so in the Three of them they were okay in the fire. and so they're fine from after coming out of the fire. அக்கினி அவர்களை கொல்லவில்லை. And so the fire did not harm அக்கினி them. அவர்களை எரிக்கவில்லை. The fire did not burn them. இன்னொரு வார்த்தை சொன்னால் அவர்கள் அக்கினி கூட கடந்து செல்ல தேவன் அனுமதித்தார். And so God allowed them to go through the fire. Hallelujah. Hallelujah. அவே அக்கினியானது அவர்களுக்கு கூட செல்வதற்கு தேவன் அனுமதிக்கவில்லை. And so God did not let the fire to harm them. ஆமென். Amen. Hallelujah. சூளை Hallelujah. பயங்கரமானதாக இருக்கலாம் உங்களுடைய வாழ்க்கையிலே. And so the fire may be a big disturbance in your உங்களுடைய life. வாழ்க்கையிலே இன்று நீங்கள் முகம் கொடுக்கிற அக்கினி சூளை உங்களை அழிப்பதற்காக வரவில்லை. And so the fire that has come into your life is not there to destroy you. உங்களை நீங்கள் முகம் கொடுக்கிற பிரச்சனை உங்களை அழிப்பதற்காக வரவில்லை. And so the trials that you're facing are not there to destroy அது you. உங்களை வளர்ச்சி கொடுப்பதற்காக வந்திருக்கிறது. Instead, it's there for you to grow. நீங்கள் காயமடைய வேண்டும் என்பதற்காக உங்களுடைய வாழ்க்கையிலே அக்கினி ஜுவாலை அவர் அனுப்பவில்லை. And so God does not send the fire to harm you. உங்கள் நலனுக்காக நன்மைக்காக அவர் அனுப்பி இருக்கிறார். And so God makes everything happen for good. அதான் ரோமர் 8:28லே பவுல் சொல்லுகிறார். And that's what's in there. That's what's in Romans 8:28. தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களால் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது. And so we know that all things work together for good for those who love God, to those who are called according to his purpose. எரேமியா 29:11 And in Jeremiah 29:11, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவைகள் தீமைக்கல்ல சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள். For I know the thoughts that I think towards you, says the Lord, thoughts of peace and not of evil, to give you hope and a future. 2 கொரிந்தியர் 4:17 And in 2 Corinthians 4:17, காணப்படுவதில்லை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமை உண்டாக்குகிறது. for our light affliction, which is but for a moment, is working for us a far more exceeding and eternal weight of glory. ஆமென். அவே தேவன் அந்த மூன்று வாலிபர்களையும் அக்கினியிலே பாதுகாத்தார். And so God protected these three men in the fire. ஹல்லேலூயா. Hallelujah. ஹல்லேலூயா. Hallelujah. அதாவது சர்வ வல்லமுள்ள தேவனால் இவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். And so they were protected from this mighty God. அது அற்புதமான காரியம். And it's a miracle. ஹல்லேலூயா. அவருடைய வாழ்க்கையில அவர் பாதுகாத்தார். And he அவை protected their தேவனுடைய lives. பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு உண்டு. And so there is protection for God's முதலாவது children. தேவனுடைய பிள்ளைகளுக்கு உபத்திரவம் உண்டு. So we said that in God's children have persecution. இரண்டாவது சொல்லுங்க தேவனுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு உண்டு. Second, God's children have protection. மூன்றாவது ஒரு காரியத்தை குறித்து நான் ஜெபிக்க விரும்புகிறேன். And I would like to pray about this last point. தேவனுடைய பிள்ளைகளுக்கு உயர்வு உண்டு. God's children have promotion. தேவனுடைய பிள்ளைகளுக்கு உயர்வு உண்டு. God's children have promotion. தானியேல் 3:28 வரைக்கும் வாசித்தால் And if you read Daniel chapter 3, 28 to அங்க 30, நேபுகாத்நேச்சர் ராஜா செய்த காரியம் என்ன? so we see what King Nebuchadnezzar did. அவன் சொல்கிறான் ஷாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தங்களுடைய தேவனை தவிர வேறொரு தேவனையும் சேவித்து பணியாமல் அவரையே நம்பி ராஜாவின் கட்டளையை தள்ளி தங்கள் சரீரங்களை ஒப்புக் கொடுத்ததினால் அவர் தமது தூதனை அனுப்பி தம்முடைய தாசரை விடுவித்தார். ஆதலால் ஷாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவருடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தையை சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போடப்படுவான். அவன் வீடு எருக்களமாக்கப்படும் என்று என்னாலே தீர்மானிக்கப்படுகிறது. இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேறொருவரும் இல்லை என்றான். பின்பு ராஜா ஷாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினான். Nebuchadnezzar spoke, saying, Blessed be the king of Shadrach, Meshach, and Abednego, who sent his angel and delivered his servants, who trusted in him. And they have frustrated the king's word, and yielded their bodies, that they should not serve nor worship any god except their own God. Therefore I make a decree that any people, nation, or language which speaks anything amiss against the God of Shadrach, Meshach, and Abednego shall be cut in pieces, and their houses shall be made an ash heap, because there is no other God who can deliver like this. Then the king promoted Shadrach, Meshach, and Abednego in the province of Babylon. என்ன நடக்கிறது? அந்நிய ஒரு ராஜா. And so this is a foreign king, அதாவது தேவனை அறியாத ஒரு ராஜா. and an unbelieving king. தன் ஒரு பொன் சிலையை
ஏற்படுத்தி அதை வணங்கும்படி பணித்த ராஜா. And so this is a king that ordered for a gold image to be bowed down 29ஆம் to. வசனத்தை வாசித்தோம். அவன் என்ன சொல்லுகிறான்? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுடைய தேவனுக்கு விரோதமாக தூஷண வார்த்தையை சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷக்காரனும் துண்டிட்டு போடப்பட கடவன், அவன் வீடு எருக்களமாக்கப்படும் என்று அவன் தீர்மானம் சொல்லுகிறான். அது மட்டுமல்ல சொல்றான், ரட்சிக்கத்தக்கவன் வேறு ஒருவரும் இல்லை. And so it says in 29 that any people, nation, or language who speaks anything amiss against the God of Shadrach and Meshach and Abednego shall be cut in pieces, and their houses shall be made an ash heap. அவர்கள் பயம் இல்லாமல் உறுதியாக நின்றபடியினாலே தேவனுடைய நாமம் உயர்த்தப்பட்டது, அவர்களும் உயர்த்தப்பட்டார்கள். Because they were firm in the faith, not only were they protected, but God's name was glorified. அங்கே அந்நிய ராஜாவை சொல்லுகிறான், இரட்சிக்கத்தக்க தேவன் வேறு ஒருவனும் இல்லை. And so even King Nebuchadnezzar says that no one can deliver like our God. அங்கே 2 கொரிந்தியர் 12:9 வசனத்திலே வாசிக்கும் போது அங்கே பவுல் தன்னுடைய வாழ்க்கையை அவனுக்கு ஒரு முள்ளு வந்தேன்னு சொன்னபோது அவன் சொல்லுகிறான், எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுடைய கிருபை எனக்கு போதும். And so in 2 Corinthians 12:9 Paul says, my grace is that God says, my grace is sufficient for you, my strength is made perfect in weakness. தேவனுடைய கிருபை போதும் என்று சொல்லுகிறான். He says that God's grace is sufficient for us. நாங்கள் போகும்படுகிற சூழ்நிலைகளை தேவனுடைய கிருபை போதுமானது. And so the trials that we face, God's grace is sufficient for us. 30ஆம் வசனத்தை நாங்கள் தானியேல் 3:30 கண்டோம். பின்பு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் அவர்களை உயர்த்தினார். And we see in Daniel 3:30 that the king promoted Shadrach, Meshach and Abednego in the province of Babylon. அவர் அக்கினி கூட போனார்கள், வெளியே வந்தபோது உயர்த்தப்பட்டார்கள். And so they were put into the fire, and as they came out they were promoted. இன்று நீங்கள் அக்கினி கூடாக பிரச்சனைகளா போகலாம், உயர்வு உங்களுடைய வாழ்க்கையில வந்து கொண்டிருக்கின்றது. And so you might be going through this fire, but a promotion is coming. தேவன் உங்களை அக்கினி ஜூலக்கா அனுப்பும்போது உங்களை வேதனைப்படுத்துவதற்கல்ல, ஆனால் உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்க அல்லது உயர்வு கொடுக்க அவர் அனுப்புகிறார். So God did not put you in the fire to destroy you, but instead to give you a promotion. தேவன் உங்களை அக்கினி கூட அனுப்புவதற்கு இன்னொரு காரணம் உண்டு. உங்களை அக்கினிக்கு வெளியே வரும்போது உயர்வு கொடுத்து உங்களை பெரிதான வகையிலே பயன்படுத்த விரும்புகிறார். And so God puts you through this fire to give you a promotion, but also to make his name great in your life. அருமையானவர்களே, சுருக்கமாக இந்த செய்தி நான் பகிர்ந்து கொண்டேன். And so I shared a summary of the உங்களை நான் story. உற்சாகப்படுத்துகிறேன். இந்த ஆராதனை முடிந்து நம்ம தயவு செய்து தானியேல் 2ஆம் 3ஆம் அதிகாரத்தை வாசித்து தியானியுங்கள். And I encourage you that even after this that you'll read Daniel chapter 2 and 3. ஆனால் முடிவாக ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். But I want to end with something. நீங்கள் இன்று ஒரு அக்கினி ஜூலை கூடாக போய் கொண்டிருப்பீர்களா இருந்தால், And so if right now you're going through a fiery furnace, அக்கினி ஜூலை போன்ற ஒரு பிரச்சனையை முகங்கொடுத்து கொண்டிருந்தால், if you're experiencing a fiery furnace, நான் கர்த்தரை இறுதியாக பற்றிக் கொள்ளுங்க என்று உங்களுக்கு உற்சாகப்படுத்துகிறேன். and so I encourage you to stand firm in God. காரணம், நீங்கள் முகம் கொடுக்கிற காரியத்திலே, நீங்கள் போகிற பாதையிலே நீங்கள் அவருக்கு உண்மையா இருக்கும்போது அவர் உங்களோடு கூட இருக்கிறார். Because when you go through this, God will always be with you. அவர் அதனூடாக கடந்து செல்ல உங்களுக்கு உதவி செய்வார். And God will help you to come out of it. அதற்கு பிறகு என்ன நடக்கும்? அதனூடாக நீங்க வெளியே வரும்போது உங்களை தேவ மகிமைக்கு அவர் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். And once you come out, God will use you for his glory. அல்லேலூயா. ஆனாலும் அந்த நீங்கள் அதுக்குள்ள போகும்போது அவரோடு பேசி நன்றி சொல்லுங்க. So as you go through this, thank him for it. எப்பொழுது நன்றி சொல்லுங்க. Always thank him. ஏன்னா தேவனுடைய வார்த்தையில சொல்றோம், மத்தேயு 10:30 சொல்லப்படுகிறது, அவர் அறியாமல் உங்கள் தலையில் இருக்கிற ஒரு தலைமயிராத விழமாட்டாது. And so in Matthew chapter 10 verses 30, it says that not a hair will be scorched. லூக்கா 12:7 நம்மை காணலாம். And we see this in Luke chapter 12. எல்லா தலைமையில எண்ணி வைத்திருக்கிறார். He's counted every இன்னும் நீங்கள் hair. முகம் கொடுக்கிற காரியம் அக்கினி ஜூலை அவருக்கு தெரியும். And he knows the trial that you're அவர் facing. உங்களோடு கூட இருக்கிறார். God is with you. அருமையானவரே, 3 முக்கியமான காரியங்கள் நான் உங்களுக்கு சொன்னேன். So I shared 3 points. அதை ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். And I'd like to remind you of நீங்கள் them. ஆண்டவரை இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் இருப்பீரா இருந்தால், If you have accepted Jesus and you're children, தேவனுடைய பிள்ளைகளுக்கு உபத்திரவம் உண்டு. we know that God's children have இரண்டாவது நான் persecution. சொன்னேன், தேவனுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு உண்டு. God's children have protection. மூன்றாவது நான் சொன்னேன், தேவனுடைய பிள்ளைகளுக்கு உயர்வு வருகிறது. And God's children have promotion. நாங்கள் கண்களை மூடினால் ஜெபிக்க So போகின்றோம். we're going to close our eyes and நாங்கள் pray. ஜெபிக்கும் போது கூட எங்களோடு கூட இந்த ஜெபத்தில் ஒருமனப்படும்படி கேட்கிறேன். And so even as we pray, we would like you to தயவு unite செய்து இந்த with us. வேளையிலே ஒருவரும் எழுந்து நீங்கள் கடந்து செல்ல வேண்டாம். So do not get up from your seat. வேறு காரியங்களுக்காக போக வேண்டாம். Do not get இந்த distracted. வேளை முக்கியமானது. This time is இந்த important. வேளை முக்கியமானது. This time is தயவு செய்து important. எழும்ப வேண்டாம்.
do not get up. இருக்கிற இடத்திலே இந்த ஜெபத்திலே கலந்து கொள்ளுங்கள். Stay with us in prayer. அன்பும் இரக்கமுள்ள பிதாவே, Heavenly Father, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் ஜெபிக்கிறேன். we pray in the name of Jesus. ஆண்டவரே, ஷாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்ற வாலிபர்கள் எங்களுக்கு முன்மாதிரியா வைத்திருக்கிறதுக்காக நன்றி சொல்கிறோம். God, we thank you for showing us the lives of Shadrach, Meshach, and Abednego. அவர்கள் போன அக்கினி ஜூலையில் அவளோடு கூட இருந்ததற்காக நன்றி சொல்கிறோம். And God, we thank you for being with them in the fire. ஆண்டவரே, அவர்கள் உம்மீது வைத்த விசுவாசம் எவ்வளவு உறுதியா இருந்ததை நாங்கள் கண்டோம் அப்பா. God, we saw the faith that they had in you. ஆண்டவரே, தேவ பிள்ளைகளாக எங்களுடைய வாழ்க்கையிலே உபத்திரவம் உண்டு. And we know that as children of God that we have trials. ஆனாலும் தேவ பிள்ளைகளாக எங்களுக்கு நீர் பாதுகாப்பு கொடுக்கிறவர். But you protect us. அதேபோல தேவ பிள்ளைகளாக எங்களுக்கு நீர் உயர்வை கொண்டு வருகிறவர். And you give us promotion. இப்பொழுது ஆண்டவரே, இந்த ஆராதனையில் கலந்து கொண்டப்பா தங்களுடைய வாழ்க்கையிலே அக்னி மயமான சூளைகளை மோங்கிட்டிருக்கிற வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் அப்பா. அவளுக்கு வேண்டிய பலனை கொடுக்கும்படியாக கேட்கிறோம். And Lord, we pray for those that have gathered with us. If any of them are facing trials, that in the name of Jesus Christ of Nazareth, we give them strength. ஆண்டவரே, அதே போல நாங்கள் அவர்களுக்கு ஆண்டவரே சொல்லுகிறோம் அப்பா, இது தற்காலிகமானது, வெகு சீக்கிரத்திலே முடிவு வரும். And this problem is only for a short while. நிச்சயமா முடிவு வரும். And there will be an answer. நிச்சயமா முடிவு வரும். There will for sure be an answer. ஆண்டவர் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். God will never leave அவர் you. உங்களை உயர்த்துவார். He will promote you. ஆண்டவரே, ஒவ்வொரு தனிப்பட்ட குடும்பங்களை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. God, we pray for every individual and family. ஒவ்வொரு வாழ்க்கை கூட உம்முடைய நாமமே மகிமை அடையட்டும் அப்பா. God, we pray for your name to be glorified. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்கிற நல்ல பிதாவே. In the name of Jesus we pray. ஆமென். ஆமென். Amen.